வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நம்ம சேனலில் கொடுக்குற ஏசிங்கெலாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தயவுசெய்து கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறதில்ல. ஒரு சின்ன லைக் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் வீணாக போகாது. கண்டிப்பாக நல்ல ட்ரிக்கு இதில் வரும். சரிங்களா? நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜிகே வசன் சேனல். நான் உங்கள் ஜிகே. வாங்க இப்போ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. இது முழுக்க ஒரு பொழுதுபோக்கு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் அனைத்தும் தனிமனித கற்பனையே. இங்கே கொடுக்கப்படும் கெஸ்ஸிங் அனைத்தும் கேரள நண்பர்கள் மற்றும் அங்கு வாழும் தமிழ் நண்பர்களுக்காக மட்டுமே. டியர் லாட்ரியில் இப்படி ஒரு ட்ரிக்கா? டியர் ட்ரிக்கு தான். டியர் 6 மணிக்கு ஒரு சூப்பரான ட்ரிக் விளாண்டுக்கிட்டே இருக்கேன். போன வருஷமே என் குழுவில் கொடுத்துருந்தேன், டெலகிராம் குழுவில் கொடுத்துருந்தேன். என் டெலகிராம் குழுவில் இருக்க எல்லா நண்பர்களுக்கும் இந்த ட்ரிக்கை பற்றி தெரியும். ஒரு வருடத்துக்கு மேலாகவே தெரியும், 1.5 வருடங்களுக்கு மேலாகவே இந்த ட்ரிக்கை பற்றி தெரியும். இப்போ நீங்களும் அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி நேற்று டியர் 2 கேரளா ஒரே மாதிரி ஆடுறேன் அப்படின்னு சொல்லி டிபோர்டு நம்பர் கூட +3 பண்ணால் ஒரு நம்பர் வரும். அது கூட 4, 5, 8 காமன் எப்போயுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிக் சொல்லியிருந்தேன். அதில் இந்த மாதம் நேற்று தவறுதலாக வீடியோவோட கடைசியில் 6 கூட 2 கூட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். தவறு, மன்னிச்சுக்குங்க. இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காமல் பார்த்துக்கிறேன். அது என்னென்னா 6 கூட 3 கூட்டினீங்கன்னா 9. அப்போ இந்த மாதம் இன்னும் இந்த ஏபி 49, 59, 89, பிசி 49, 59, 89 வரல. கடைசி 5 நாள் தான் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு வெற்றி வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ஏபியில் இந்த 3 நம்பர், பிசியில் இந்த 3 நம்பர் ட்ரை பண்ணுங்கள், வர வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ டியர் ட்ரிக்கு போகலாம். டியரில் அவன் பெருசாக ஒன்றுமே பண்ணல. நல்லா பாருங்கள். மாதத்தின் முதல் நாள் ஏசி, சரிங்களா? மாதத்தின் முதல் நாள் ஏசி என்ன அடிக்கான்னு பாருங்கள். 71 அப்படிங்கிற ஒரு நம்பர் அடிப்பேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 71. இந்த 71 வச்சு நம்ம எப்படி இந்த 82 எடுத்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு அந்த 71 7 கூட 1 கூட்டினீங்கன்னா 8, 7 + 1 8, சரிங்களா? 1 + 1 2, சரிங்களா? இப்போ நமக்கு எப்படி என்ன கிடச்சிச்சு? ஒரு 8, ஒரு 2 கிடச்சிருக்கு, சரிங்களா? இப்போ இந்த 82 என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். நமக்கு கிடச்ச 82க்கு 8, 2 அதை அப்படியே திருப்பி 2, 8 ஃபுல் பவர் 73, அதை அப்படியே திருப்பி 37. இந்த 4 நம்பராக இதை நம்ம பார்க்கணும். இந்த கூட்டி கிடைச்ச நம்பர் 7 கூட 1 கூட்டினீங்க 8 வந்துச்சு. 1 கூட 1 கூட்டினீங்க, சி போர்டு 1 கூட 1 கூட்டினீங்கன்னா 2 வரும். அப்போ 82. இந்த 82 கரெக்டாக நீங்கள் வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் சில குழப்பங்கள் இருக்குது, தவறாக எடுத்துக்காதீங்க. 82, 28, 37, 73 இப்படி எழுதிக்கிங்க. 82 போன தடவை தப்பாக 2 தடவை போட்டேன். ஒரு சில தவறுகள் இருக்கும், அதை நான் திருத்திக்கிறேன். வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது. அதில் வர நாட்களில் அதை திருத்திக்கிறேன். இது பாருங்கள், +1 +1 பண்ணீங்க. 7 கூட 1 கூட்டினீங்க. ஏ போர்டு 7 கூட 1 கூட்டி 8 கிடச்சி. சி போர்டு 1 கூட 1 கூட்டி 2 கிடச்சி. 82. அந்த 82 அப்படியே திருப்பி எழுதுனீங்க. அந்த 82 ஃபுல் பவர் பண்ணிங்கன்னா 37. அந்த 37 எழுதிட்டு அந்த 37ஐயும் திருப்பும்போது நமக்கு 4 நம்பராக கிடைக்கும். அப்போ அந்த மாதத்தில் ஏசியில் இந்த 4 நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும், சரிங்களா? பார்க்கலாம் வாங்க. முதல் மாதம் கரெக்டாக பாருங்கள், ஒரு 82 அடிச்சிருப்பேன். இங்கே அடுத்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா 91, ஏசி 91. அப்போ 9 கூட 1 கூட்டினீங்கன்னா 0, 1 கூட 1 கூட்டினீங்கன்னா 2, 0, 2, 20, 57, 75 அப்படிங்கிற 4 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறது தான் ட்ரிக்கு. நமக்கு அடுத்த நாளே 0, 2 வச்சுருப்பேன். அதுக்கடுத்து 75 வச்சுருப்பேன். இது நமக்கு தேவையில்லை. மாதத்தில் நமக்கு ஒரு தடவை வந்தாலே போதும். அது நல்ல வின்னிங்காக இருக்கும்.
அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் பாருங்கள் 00 1 + 1 கூட்டினீங்கன்னா 0வோட 1 கூட்டினீங்கன்னா 1 தான் வரும். அப்போ 11 16 61 66 இந்த 4 நம்பர் வந்து ஒரு நம்பர் ஏசியில் வரணும். அடுத்த நாளே 16 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அடுத்த மாதம் அக்டோபரில் பாருங்கள் 16 1 கூட 1 கூட்டினீங்கன்னா 2 6 கூட 1 கூட்டினீங்கன்னா 7 அப்போ 72 27 22 77 இந்த 4 நம்பரில் ஒரு நம்பர் வரணும். 72 வந்திருக்கு. சரிங்களா? இப்படி தான் இந்த அனைத்துக்கும் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லா மாதமும் பாஸ் ஆகிருக்குது. இப்போ வாங்க கடைசி 3 மாதத்துக்கு செக் பண்ணி காட்டுறேன். முடிஞ்சால் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எப்படிங்கிறத பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ கடைசி 3 மாதத்துக்கு பார்க்கலாம். ஜூலை மாதம் 45 4 கூட 1 கூட்டினீங்கன்னா 5 5 கூட 1 கூட்டினீங்கன்னா 6 56 அந்த மாதம் மட்டும் மார்க் பண்ணாமல் விட்டுருக்குறேன். இப்போ உங்களுக்கு நீட்டாக மார்க் பண்ணி காட்டுறேன். 56 65 56 65 அதுக்கு ஃபுல் பவர் 01 10. சரிங்களா? 56 65 01 10 கரெக்டாக இந்த இடத்துல அடிச்சிருப்பேன் பாருங்கள். கரெக்டாக இங்கே அடிச்சிருப்பேன். 10 ஏசி 10 அன்றைக்கி அங்கே வந்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆகஸ்ட் மாதத்துக்கு சேம் அதே தான். 10 01 56 65 அங்கே ஒரு 10 திரும்ப 05 1 6 1 6 அப்போ 16 61 11 66 நமக்கு 61 இந்த மாதமும் வந்துருச்சு. இது ரெகுலராக இந்த கேம் வந்துக்கிட்டே இருக்குது. இது ஈஸியான ட்ரிக்கு. கொஞ்சம் உத்து கவனிச்சிங்கன்னா ஈஸியாக இதில் வின்னிங் வாங்கலாம். இந்த மாதிரி நம்பருக்கு டிக்கெட்டவே வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நல்ல வெற்றி இருக்குது. இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது புரியலைன்னா கமெண்ட்டில் கேளுங்க. திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.